ஒரு வருஷம் முன்னாடி கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்ம எல்லார் ஃபோனுக்கும் ஒரு அலர்ட் மெசேஜ் வந்திருக்கும். ஒரே நேரத்தில் வைப்ரேட்டும் ஆகும், அலாரமும் அடிக்கும். இந்த மாதிரி மெசேஜ் திரும்பவும் இப்போ ஒரு சிலருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ சமீபத்தில் நிறைய போர்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு, நிறைய அசம்பாவிதங்களும் நடக்குது. இதுக்காக நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி திரும்பவும் இந்த மெசேஜை எல்லாருக்கும் அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. டெஸ்டிங் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஆக்சுவலாக இந்த மெசேஜோட மோட்டோ என்னன்னா, இந்த மெசேஜ் நமக்கு வரும் பட்சத்தில் ஏதோ ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்க போகுது, ஏதோ ஒரு பேரிடர் நடக்க போகுது, நம்மளை நம்ம சேஃப்கார்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் கவர்மெண்ட் அவங்க சைட்லேருந்து இந்த மெசேஜை நம்ம மொபைலுக்கே அனுப்புகிறாங்க. ஏதோ ஒரு பேரிடர் நடக்கும் பட்சத்தில் இந்த மெசேஜ் ப்ராப்பராக எல்லாருக்கும் போய் சேரணும் இல்லையா, அதுக்கான டெஸ்டிங் ப்ராசஸ் தான் இப்போ நடக்குது. இப்போ 2 நாள் முன்னாடி கூட எனக்கு இந்த அலர்ட் மெசேஜ் வந்திருந்தது. இதுலேயே தெளிவாக இருக்கும் என்னன்னா, திஸ் இஸ் அ டெஸ்ட் செல் ப்ராட்காஸ்ட் மெசேஜ் சென்ட் பை டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் அண்ட் கவர்மெண்ட், ப்ளீஸ் இக்னோர் திஸ் மெசேஜ் அப்படின்னு இதுலேயே தெளிவாக இருக்குது. ஸோ இந்த மெசேஜுக்கு நம்ம எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் இக்னோர் பண்ணிடலாம். பட் முக்கியமான நேரத்தில் இந்த அலர்ட் மெசேஜ் வரப்போ நம்ம சேஃபாக இருந்துக்கணும்.